அன்புள்ளங்கள் அனைவருக்கும் இனிய உற்சாக வணக்கம். மியூசிக் தரப்பு பற்றிய சிறப்பு நிகழ்வு. மதுரையை சார்ந்த சித்த வைத்தியர் டாக்டர் குமரேசன் அவர்கள் இன்றைய உரையை நடத்துகிறார். வாருங்கள் பயணிப்போம். சார், நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இனிய டிஸ்டன்ஸ் என்று சொல்லப்படுகின்ற காலச்சக்கர இயக்கத்தினுடைய தொலைவும் கால தூரமும் என்னும் இந்த பயணத்தில் இறைவன் கொடுத்த நாதாந்த நாதம், அது அருள்ஞானம், அருள்நாதம், பொருள்நாதம், சூட்சும நாதம் என்னும் பயணத்தில் நாதம் என்றால் ஒலி என்று பொருள், சவுண்ட் எனர்ஜி என்ற தலைப்புல இன்று கொடுத்த இந்த பயணத்தை இறைவன் உணர்த்தி காட்டிய ராகங்கள் அனைத்தும் உனக்கு புகுந்ததே, உனக்கே தகுந்தது என்று சொல்லி அகத்தியத்தோடு போட்டி போட்ட அந்த ராவணனுடைய அந்த மீட்டும் ரகசியங்கள், அதற்கப்புறம் ருத்ரவீணையை மீட்டுவதற்கு இங்கு யாரும் இல்லையே என்ற அளவுக்கு இங்கு காலங்கள் கலிபேதத்தில் கலந்து நிற்கின்றன. இவைகள் எல்லாம் ஈரேழு லோகங்களுக்கும் நாம் இசைவித்து இயங்குகின்ற அந்த ஒத்திசைவான பாசா அபிமானத்தினுடைய அட்ராக்ஷன். அந்த அட்ராக்ஷன்ல பாத்தீங்கன்னா டைம் டிஸ்டன்ஸ், டைம் என்றால் காலஞான சக்கரத்தில் அந்த காலஞான யுத்தி, டிஸ்டன்ஸ் ஆஃப் தூரம், கால தூரம் என்று கூட நாம் இதை அழைப்பதுண்டு. இந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா மிக அழகாக ரிஃப்ளெக்ஷன் என்று சொல்லப்படுகின்ற சந்திரனில் பட்டு எதிரொலிக்கின்ற தன்மை, எக்கோ, அது பேரு எக்கோன்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கு பேரு பாத்தீங்கன்னா அந்த அதிர்வலைகள் நம்மை அதில் பட்டு திரும்பும். ஆனால் அதில் பிராண வளம் இல்லாததால் அந்த மூலப்பிராணம் என்பது இந்த பக்கம் எதிரொலிக்கிறது. வளம் ஏற்றிய வேல்யூ ப்ராடக்ட் ஆஃப் சவுண்டு அந்த பீஜத்தை செறிவுபடுத்தி குறைவுபடுத்தி ஆரோகுணம் அவரகுணம் என்று சொல்லுவது போல, வளர்விரை தேய்விரை கேற்றவாறு அஷ்டமியில் எதையும் செய்யாதீர்கள் பேசாதீர்கள் என்று சொல்வது போல, பௌர்ணமி தினமாக அற்புதமாக பேசுங்கள் என்று சொல்வது போல, நம்மளுடைய பீஜியம், அந்த பீஜம் என்னுடைய நாத பிரம்மம் அப்படியே குறைந்து அமாவாசை குறைந்தது போல சந்திரனிலிருந்து வெளிப்படுகின்ற தன்மை நம்மை ஆக்குகின்ற ஜீவ வர்க்கத்திற்கான நுண்ணுயிர் காந்தத்தினுடைய நுண்ணறிவு நுணுக்கறிவு பெற்ற அந்த ஜீவ வளத்தினுடைய நுண்ணுயிரிகளினுடைய மீத்தேன் ஈத்தேன் என்று சொல்லப்படுகின்ற அற்புதமான லயம் புணர்ச்சி வாயிலாக நம்மை ஆக்குகின்ற ஹெட்ஸ். இதா ஆத்மாவோடு பேசுகின்ற, ஆன்மாவோடு உறவாடிய அந்த அந்த கால பந்தத்தை சந்திரனாகப்பட்ட ரகசியம் கிரகங்களிலிருந்து ஒரு கீத கான நாதம். இந்த கிட்டத்தட்ட ஒரு 22 ஹெட்ஸ்ல இருந்து அந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஆழமான நிலையில கனவிலி என்று சொல்வது, கனவின் பிரிவிதம், உணர்த்துதல் தத்துவம் என்ற நிலையில் அது பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ். பிராணிக்கீழி கூட இதை பத்திய விஷயம்தான். கிறிஸ்டல்ஸ் என்று சொல்லப்படுவது விருத்தங்கள், வெட்டார சக்கரங்கள், அற்புதத்தில் இவ்வாறு இருக்கின்ற இந்த சூட்சும சித்தங்கள் பூராம என்ன இருக்கிறது என்றால், நமது முன்னோர்கள் கூட நம்முடன் உறவாடுகிறார்கள், பேசுகிறார்கள் என்பது கூட இந்த விஷயத்திலிருந்து தான் எடுக்கப்பட்டது. இதை நாதாந்த நாதத்தை உணர்கின்ற நாத பிரம்மம் சூட்சும நாதத்தில், ஸ்தூல நாதத்தில், உள்ள இருக்கக்கூடிய பிரம்மநாதத்தில் எப்படி வெளிப்பட்ட அந்த இடி மின்னல் அசிரீரி போல, அசிரீரி என்பது மிக உன்னதமானவை. அவை உணர்கின்ற அளவிற்கு நாம் திறன் இருக்க வேண்டும். இப்பொழுது கூட எனக்கு இன்ட்யூஷன் ஆகுது, நான் சொல்றேன்னு சொல்றாங்க இல்லையா, அது உண்மைதான். ஆனால் எவ்வளவு உண்மை என்றால், சூட்சும நாதத்தை ஏற்கும் அளவிற்கு ஸ்தூல நாதத்தினுடைய ஏற்பு, அக்செப்டன்ஸ் என்று சொல்ல, அந்த இப்ப நம்ம எப்படி சிம் கார்டை போட்டு பேசுறோமோ அதுபோல அவை ஏற்கிற அளவுக்கு கல்ப சரீரமாக இருக்க வேண்டும், சுத்தமாக இருக்க வேண்டும். சித்தத்தில் இருந்து பண்ணால் மட்டும் பத்தாது, சுத்தமாகவே இருக்க வேண்டும். அப்படிதான் நாம் இசைகின்ற இயல்பு மற்றவர்களுக்கு ரியல் அண்ட் ரியாலிட்டியில போய் நிற்கும். இல்லை என்றால் அது பேதமைத்தான் தரும். இப்ப ஒரு புனிதராக டிவைன் வேர்ல்டு இந்த சவுண்ட் நாம கேட்க முடியுமா அப்படின்னு கேட்டா, ஆம், கேட்கலாம். எப்படி? அதற்கான ஹெட்ஸ், அதற்கான அலைநீளங்கள், அதற்கான தன்மைகள் இயங்கிக் கொண்டுதான் இருக்கிறது.
இயக்க பரிமாணத்தில் ஒத்திசைவாகின்ற இரண்டு சிவமும் சக்தியும் ஆகிய அந்தி சந்தியில் வருகின்ற கெட்ஸ் இருக்கு இல்லையா, காலையில பள்ளி எழுச்சி பாட்ட, திருப்பள்ளி எழுச்சியை நீங்கள் முழுமையாக கேட்டீர்கள் என்றால் அதில் இருக்கிற வார்த்தைகள் அனைத்தும் மிக அற்புதமாக சரீரத்தோடு கூடிய இந்த அண்ட சரீரத்தை அண்டத்தோடு நமது சிரசோடு, என்சான் உடம்புக்கு சிரசை பிரதானம் என்பதோடு இணைத்து விசுப்தியினுடைய தன்மையில் இருக்கின்ற வாசி பிரம்மத்தினுடைய ஒளி அலைகளினுடைய ஹெட்ஸ்ல தான் அந்த என்னுடைய ஆய்வில் வைத்திருக்கிறோம். நாங்க இதை பத்தி தேடலும் எங்களுக்கு நிறைய இருக்கு. அதை பள்ளி எழுச்சியாக தருகிறது. காலையில 3 to 4 மணிக்கெல்லாம் எங்க மீனாட்சி அம்மன் கோயில்ல பாட ஆரம்பிச்சிருவாங்க அந்த மைக்கு, அந்த ஸ்பீக்கர்ல. அதே போல பள்ளி எழுச்சி போல பள்ளி அறையில் இருக்கக்கூடிய சாந்தம், அந்த சாந்தம் என்பது என்ன? அமைதியை, சலனங்களால் ஏற்பட்ட இயக்க பிரம்மங்கள் அனைத்தும் சாந்த சாக்தத்தில் அமைதியாக நிலை பெறுவதற்கான தவம், தியானத்தை செய்து களைதல், குற்றங்கள் வேதங்கள் களைந்து அதனுடைய பள்ளியறையில் அமர்த்துதல் என்னும் சாரந்தம்தான் இந்த சிவசக்தியின் சொரூபமா இருக்கக்கூடிய விந்துக்களையும் நாதக்களையும் மகரத்தில் ஒடுங்குவது. மகரத்துல தூங்குறோம், அது உகரத்தில் உபாயத்தில் கனவிலியோடு கண்ட காட்சியமை ரகசியங்கள் இந்த சூட்சும உடலோடு ஸ்தூல உடலோடு சம்பந்தப்பட்ட ரகசியங்கள் பிரம்மத்தில் இருந்து வருகின்ற நாத பிரம்மத்தில் இருந்து கலந்த அதிசூட்சுமமான ஆதிநாத பிரம்மத்திலிருந்து வருகின்ற சூட்சுமங்களை எல்லாம் நம்ம இயக்கும் என்றால் காகபுஜனுடன் பகலாதேவியும் நம்மோடு உறவாடுகிறது உண்மை, நம்மோடு காலங்கிநாதர் பேசுவது உண்மை, போகர் பேசுவது உண்மை, அகத்தியம் உரைத்தது உண்மை. நான் வாசித்து விட்டு சென்ற ஓலைச்சுவடியின் அச்சரங்கள் அனைத்தும் ஏதேனும் காரணத்தால் தவறாக செப்பிவிட்டு அவற்றை புனைந்து நம்முடைய அற்புதமான இறைமொழியாகிய தேவ பாஷைகளாக இருக்கக்கூடிய தமிழை சீர்குலைத்து விடுவார்கள் என்று சொல்லித்தான் செயின்ஸ் குட் நாட் பி கிரியேட்டட் ஹியர்ஸ் எவரி பார்ன் என்ற வார்த்தையின் அலங்காரத்தோடு அவர்கள் மீண்டும் மீண்டும் பூமியை காக்கவே பிறந்து கொண்டு தமிழை உச்சரிக்க தமிழ் வாயிலாகத்தான் அனைத்து தீர்வும் இருக்கிறது என்பதை விடயத்தோடு, நயனத்தோடு, வயனத்தோடு, மயநயனத்தோடு கூடிய சயனத்தில் அசையாமல் நமக்கு புரியாத இடத்தில் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். விருட்சங்களாக, பட்சிகளாக, வஸ்துக்களாக, ஏன் மனிதர்களாக. இதுதான் மனித உலகத்திலிருந்து புனித உலகத்தில் டிவைன் வேர்ல்ட் ஆஃப் சவுண்ட் இன் த அட்ராக்ஷன் வாட் எவர் மேபின்னு போயிடக்கூடாது. அதுல நிறைய அதிசூட்சும நுணுக்கங்கள் உண்டு, யாம் கண்டவை. இதை கூட நான் காதுகள்ல ஒவ்வொரு விரலா வச்சு லாக் பண்ணிக்கிட்டு உள்ளிருந்து பிரணவத்தை சொல்லி ஒவ்வொரு பூதங்களின் வாயிலாக வெளிப்படுத்தி நான் கண்ட அதிர்வலைகளுடைய ஆய்வு என்பது முழுமையான ரெக்கார்டிக்கலா அதை எத்தனை கெட்ஸ்ல இருக்கும் கூட எங்க ஆய்வு செஞ்சுட்டு இருக்கோம். இது ஒரு சிஸ்டம், சவுண்ட் சிஸ்டம் என்ஜினியர் நாங்க ஒரு பெங்களூர்ல எங்களுடைய நண்பர்கள் இதை இவ்வளவு அழகாக நீங்க சொல்லும்போது நாங்க செஞ்சு தரோம்னு சொல்லியிருக்காங்க. சில நம் அடிப்படையில் இருப்பதால், சில பொருள் வளத்தினால் என்னுடைய முழுக்க என்னுடைய பயணங்கள் அனைத்தும் ஆராய்ச்சிக்கே செலவிடப்படுவதால், சம்சாரத்தில் இருப்பதால் சில காலங்கள் தாழ்த்தி காலதாமதமாகிறது. மற்றபடி கூடிய விரைவில் அவற்றை நான் பிரபஞ்சத்திற்கு சமர்ப்பிப்பதற்கு இந்த வாசிஷ்டம் என்னும் சொல்லக்கூடிய வசிஷ்டம் என்னும் சொல்லக்கூடிய இந்த சிவத்துவத்தோடு கூடிய வாக்கு விருத்தங்கள் எப்படியெல்லாம் வாசு விருத்தமாக இருக்கக்கூடிய சுவாசம் என்று சுவாசி என்று சொல்லப்படுகின்ற அந்த அரியும் சிவனும் ஹரா என்றால் என்ன, அரி என்றால் என்ன என்பதற்கு கூட விளக்கம் இவ்விடத்தில் இருக்கிறது என்பது மிக அற்புதமான ஒரு விடயமே. மிக மிக அற்புதமான இந்த ரகசியங்கள் தான் நம்ம இப்போதைக்கு அடிப்படை. இப்ப நான் கேட்டு சொல்லிட்டு போயிடலாம். அப்படி சொல்லிட்டு போகும்போது இவைகள் முதல்ல என்னமாக இருக்கிறது, அந்த சுத்த வெளியில என்ன, இந்த இடத்துல நம்ம சிவகலத்தினுடைய ஒளி சவுண்டினுடைய தாளங்கள் என்ன, கைலாய தாளம்லாம் கேட்டிருக்கீங்களா? கேட்டு பாருங்க, தெரியும். சங்குநாதம் உயர்த்தினால் மேலிருந்து கருடன் கூட கும்பாபிஷேகத்திற்கு வருகிறான் என்று நாம் எண்ணுகின்ற அந்த நம்பிக்கை ஒன்றும் சாதாரண விஷயம் அல்ல. அப்போ ஆண் பெண் என்னும் நாமம் பிண்ட பகுதியிலிருந்து இணையும் போது கலவியில் இருக்கின்ற ஓசை கூட மிக அற்புதமான காந்த ஆதாரத்தின் சுருதி என்பதே. இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா சூரியன் தலைமையிலான நவக்கோள் குடும்பம் இருக்கிறது. இது வான்காந்த பகுதியிலிருந்து வருகின்ற அசுரிரி கிரகங்கள் நம்மோடு பேசும். ஆம், எந்தெந்த சாரத்தில், எந்தெந்த காலத்தில், எந்தெந்த பருவத்தில், எந்தெந்த மண்டலத்தில், எந்தெந்த உத்ராயண, எந்தெந்த தட்சிணாயன, எந்தெந்த யுகங்களின் தர்மத்திற்கேற்றவாறு கிரகங்கள் நம்மோடு உரைத்து கொண்டுதான் இருக்கிறது. அதை நாம் தான் கர்மா ரீடிங் என்று சொல்றோம்.
அதை படிச்சு நம்ம கிட்ட உணர்த்திக்கிட்டே தான் இருக்கு. அது நமக்கு அந்த மெல்லுடல் மொத்தம் வந்து மெய் என்பது உயிர் மெய் என்று நாம் சொல்ற போது மெய்யை நாம் கரகாதிகள் அழகாதி சரகாதிகள் என்று நாங்கள் அந்த சிவரட்சத்தோடு நாங்கள் சொல்வதுண்டு. ஆயினும் இலக்கண விருத்தத்தோடு காப்பியத்தில் சொல்லுவார் ரகசியம் என்பது போல வல்லினம் மெல்லினம் இடையினம் என்பது போல அந்த இடத்துல இந்த இடத்தில் மிக அழகாக இந்த உடலினுடைய ஸ்தூல பாசைகள் எப்படியெல்லாம் அவருடைய உச்சரிப்பு உச்சாரணத்தில் அலைநீளங்கள் வெளிப்படுகின்றன என்பதுதான் நாதாந்த நாத பிரம்மத்தினுடைய வாசிஷ்டம். இது யோக வாசிஷ்டம். என்ன யோக வாசிஷ்டம்? நாத யோக வாசிஷ்டம். நாம் இயல்பாக பேசுவது, இசைவிப்பது. இது எங்க இருந்து நடக்கும்னா சூரியனுடைய தலைமையிலான அந்த நவக்கோள்களுடைய வான்காந்த பகுதியிலிருந்து அந்த சந்திரனும் இதில் உள்ளடங்குவான். இதற்கு அப்பாற்பட்ட ஒரு நிலை உண்டு. பிரம்மன், திருமால், ருத்ரன் என்று ஐவகை தெய்வ நிலையில் நாம் கண்ட சதாசிவ பிரம்ம பிரகிதியில் இருக்கிற அண்டவெளி சாரத்தில் இருந்து நமக்கு ஒரு விஷயம் புரிகிறது என்றால் அதுதான் காந்தாமணி நாதம் என்பது. காந்தாமணி நாதத்தில் சிவமணியாக ஒளிர்கின்ற என் சிவமே என்னுடன் பேசும் என்றால் ஒருவேளை அந்த பாக்கியத்தையும் நான் தேர்வு செய்வதற்கான ஆயத்தம் ஆகிவிட்டால் என் வாசகத்தையும் இந்த கருவாசகத்தையும் எழுதுவதற்கு கூட ஈசன் நீ உரைக்க உரைக்க நான் கதைக்க கதைக்க நான் எழுதுகிறேன் என்ற வாய்ப்பு கூட எனக்கு கிடைத்துவிடும். உதாரணத்திற்காக சொல்கிறேன், என்னை பெருமைப்படுத்தல. அவ்வளவு அற்புதமான மனிதனுடைய இந்த வாக்கு விருத்தத்தில் இவ்வளவு கெட்ஸ் இருக்கு. இதற்கு இந்த ஐவரையும் சதாசிவ பிரம்மத்தினுடைய மனோ நன்மணியாக இருக்கின்ற இந்த நிலையில் பிரம்மன், திருமாலன், ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவ பிரம்மத்தில் இருக்கக்கூடிய 5 நிலைகளையும் இருப்பு நிலையாக கொண்ட சக்தி களம் ஒன்று இருக்கிறது அல்லவா? அதுதான் காந்தாமணி, மனோ நன்மணியாக இருக்கக்கூடிய ஆதி அன்னையினுடைய களம். அதிலிருந்து தான் இந்த சக்தியே வெளிப்பட்டது. அப்படி பார்க்கும்போது சக்தியே சிவக்களத்திலிருந்து தான் வெளிப்பட்டது. சக்தி களம் என்பது இருள் பகுதி. அதில் நாதம் இருக்கும் என்றால் ஆம் இருக்கும். நாதம் என்பது மௌனமாக இருக்கும். நாதம் என்பது மோனத்தில் இருக்கும். அது தம்பன வசிய உச்சாரணம் என்னும் பக்குவத்தில் வளர்வதுதான் சிவக்களத்திலிருந்து வெளிப்பட்ட அந்த காதல் கீத ஞானம். அந்த காதல் கீத ஞானத்தினுடைய இந்த சிவகலத்திலிருந்து இணைந்த இரண்டும் சேர்ந்ததுதான் சுத்த வெளியில் ஏக இறைவனிலிருந்து வருகின்ற நமது சிவமணியானிய அற்புதமான லயத்தை கண்டவர் தான் காகபுஜண்டர், நவசித்த நாதர்கள். மிக அற்புதமான விஷயங்கள் இவை நாம் அறியாமலேயே ஹெட்ஸு இந்த ராகம் அந்த ராகம் நம்ம போறது இன்னும் வாய்ப்பு கிடைக்கும். சிறு சிறு பதிவுகளாக போடுவோம். அப்படித்தான் நம்ம இந்த விஷயத்த நாம எடுக்க வேண்டிய சூழல்ல எனக்கு ஏன்னா எனக்கு ஆழமா தெளிவா உள்ளது ஆரம்பத்திலிருந்து கொண்டு போகணும்னு தோணுச்சு. ஒண்ணாத யோகத்தை உற்றவராரெனில் விண் ஆர்ந்த கங்கை விரிசிலை வைத்தன் பன்னார் அமுதினை பஞ்ச கடியினில் எண்ணாம் என்னை என எண்ணி இருந்தான் இருந்தே திருமந்திரத்துல சொல்லப்பட்டது. அப்போ இந்த விஷயத்துல அந்த எண்ணமாம் எண்ணி இருக்கின்ற அந்த பஞ்ச கடிகைன்றார். பஞ்சபூதத்துக்கும் கடிகை இருக்குங்கிறார். கடிகை குளிகை பற்றி முழுமையாக ஆய்வில் சொன்னவர் பஞ்சபட்சி நெறிமுறையில திருமூலருக்கு நிகராக ஏதும் இல்லை. எழுகின்ற தீயை முன்னே கொண்டு சென்றிட்டால் மெழுகு உருகும் பரிசு எய்திடுமே மெய்யே உழுகின்றது இல்லை ஒளியை அறிந்த பின் விழுகின்றது இல்லை வெளி அறிவார்க்கே. நிறைய திருமந்திரத்துல நம்ம ஒரு உள்ளாத விஷயமே இல்லை. இதுல இந்த இதுல என்னென்ன நடக்குதுன்னா நம்ம தியானத்துல சவுண்ட் எனர்ஜி, லைட் எனர்ஜிய, அதாவது ஒளி தேகத்தில் இருக்க சட்டையை கலட்டுறதுன்னு சொல்றோம் இல்லையா, அதுவும் 3 விதமான நிலையில மனம் அந்த சவுண்ட் அண்ட் லைட் எனர்ஜி காந்த தத்துவத்துல இயமம் நியமுமே எண்ணில்லா ஆதனம் நயமுறு பிராணமயமாம் பிரத்யேகரன் சயமிகு தாரணை தியானம் சமாதி அயமுறு அட்டாங்கம் ஆவதுமாமேன்னு திருமந்திரத்துல. இப்போ ரெண்டுமே இந்த விஷயத்துல அட்டாங்கம் வரணும்னா நம்மளுடைய நாத ஒடுக்கம், நாத சூட்சுமம் நாம எவ்வளவு தூரம் தெளிவா இருக்கணுங்கிறதுக்கு நியமத்தில் எது கழியணும், நியமத்துல எப்படி கழியணும், நியமத்தில் எப்படி நிலைத்து நிற்கணும் என்ற ரகசியத்தை ஆதனம் என்னும் சூட்சுமத்தால் உரைக்கின்றனர். ஆம், ஆசன முறைகளில் நாம் உரைக்கின்ற அத்தனை வார்த்தைகளுக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒரு கருத்து இருக்கிறது.
வஜ்ராசனம் என்றால் வைர இருக்கை என்று பொருள். வைர இருக்கை தளம், நம்மளுடைய ஆசனம், சோஃபா செட் மாதிரி. பத்மாசனம் தாமரை இருக்கை, சிரசாசனம் தலைகீழ் இருக்கை, சர்வாங்காசனம் அனைத்துறுப்பு இருக்கை. சர்வாங்க ஆசனத்துல அனைத்து உறுப்பும் இருக்கையில் இருப்பையில் இருக்குமா. காலாசனம் உளவிருக்கை, உழுகின்ற தன்மையை பெற்ற. மயூராசனம் மயில் இருக்கை, குக்கடாசனம் கோழி இருக்கை, மச்சாசனம் மீன் இருக்கை, கோமுகாசனம் பசு இருக்கை, சுகாசனம் சுக இருக்கை. ஏன் இந்த இருக்கையை பத்தி நான் சொன்னேன்னா, அந்தந்த இருக்கைகள் ஆரம்பத்துல தொடங்கும் போது அதான் சொன்னேன். இந்த இருக்கைகளினுடைய தியானம் தவம் செய்வதற்கு சித்தாசனம், சுகாசனம், பத்மாசனம் எப்படி இயல்பாக நமக்கு லகுவாக இருக்கிறதோ, இதனுடைய மூச்சை கவனி என்று சொல்லப்பட்ட ரகசியங்கள் போல நமக்குள்ள உபாதைகள், நிலைகளை, நம்மை நாம் அறிகின்ற தன்மாத்திரை அறிகின்ற ரகசியங்கள், மனோபேதங்கள் அனைத்தையும் உணர்ந்து அந்த குவாலிட்டி ஆஃப் சவுண்ட் எனர்ஜி, குவாலிட்டி ஆஃப் அந்த குவான்டிட்டி ஆஃப் என அந்த அலைநீள வருஷத்தில் இந்த அம்சநாதத்தை நாம் உணர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அம்சமே நாதம், குவாலிட்டியுடைய அம்சமே நாதம் என்பது. இவ்வளவு விஷயங்கள் ஏற்றி இறக்கி இருக்காலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவார் இல்லை, காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உரைக்கும் குறியதுவாமே. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இது வலது நாசிய பிங்களை உடன்பட்டு அதனுடைய பாசிட்டிவினுடைய இடது நாசியா இடகலையில எதிர்மறை மையம் என்று சொல்லக்கூடிய நெகட்டிவை ஆண்களுக்கு பிங்களை ஓடும் நேரம் சற்று அதிகமாக இருப்பது போல இவற்றை மேம்படுத்தி தட்பவெப்ப சூழல்ல வெப்பம் அதிகமாவதையும் வலிமை அதிகமாகவும் வேகம் வெலாசிட்டி ஆஃப் விஸ்காசிட்டியில கூடுறதையும் சொல்லப்பட்டது. இதெல்லாம் கருணாத விருத்தத்தின் ரகசியங்களை குருநாதர்கள் நமக்கு வழங்கிய இஸ் அ ப்ரிப்பரேஷன். இயம நியம ஆசன பிராணாயாமம் என்னும் இந்த 4 நிலையும் முன் தயாரிப்பு நிலைகள்ல ப்ரிப்பரேஷன் பண்ணித்தான் ஒரு வார்த்தை. இதுதான் நானோ செகண்ட்ஸ்குள்ள ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா பதில உள்ளக்குள்ள நமக்கு நானோ செகண்ட்ஸ் ஜிகா பிகாவில் போட்டு படம் போட்டு கொடுப்பதற்கு முன்னே 1008 சஜஷனை வச்சு அதை தெளிவா பிரசன்ட் பண்ணப்ப தீர்க்கமாக இருக்க வேண்டும். அதுதான் வாக்கு சுத்தம் என்பது. இவ்வளவு விஷயங்களை நாம் சகசிராரத்துல துரியம் திரிதாரத்துல ஆக்கினத்துல வச்சு நாம் காண்கின்ற ரகசியங்கள் மிக அற்புதமானவை என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இதெல்லாம் தியானத்துல எல்லாருமே கத்துக்கிட்டு வர்றோம். நாத பிரம்ம தியானம் என்பது கூட கண்ணதாசன் கூட இவற்றை பற்றி சொல்லியது உண்டு. பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன் என்று கண்ணதாசன் சொல்வதுண்டு. அது நாத முடிவிலே நல்லால் இருப்பது, நாத முடிவிலே நல்யோகம் இருப்பது, நாத முடிவிலே நாட்டம் இருப்பது, நாத முடிவிலே நஞ்சென்ற கண்டானே. அப்போ ஒரு நாத முடிவுல எவ்வளவு விஷயம்னா, அதனுடைய விந்துவும் நாதமும் மேருவும் ஓங்கிடும் சந்தியில், அதாவது ஓங்கிடில் சந்தியில் ஆன சமாதியில் கூடிடும் அந்தம் அல்லாத அறிவின் அரும்பொருள் சுந்தர சோதியும் தோன்றிடும் தானே. வானத்தின் மீது மயிலாட கண்டேன் மயில் குயில் ஆச்சுதடி என்று வள்ளல் பெருமான் கூட பாடியது சமாதி நிலையில. இப்படி பண்ணும்போது இந்த ஹெட்ஸை பத்தி ஏன் இவ்வளவு தூரத்துக்கு இவ்வளவு விளக்கம் நாம தர வேண்டியது இருக்குன்னா, வாக்கும் மனமும் இல்லா மனோலயம் தேங்கிய எந்தன் சிந்தை தெளிய வைத்து என்று இந்த பாடலை ஔவை பிராட்டியார் விநாயகர் அவர்கள கூடியிருக்காங்க, பாடியிருக்காங்க. வாக்கும் மனமும் இல்லா மனோலயம் தேக்கியே எந்தன் சிந்தை தெளிவித்து மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனையே என்று சிவபுராணத்துல மாணிக்கவாசர் பாடுறார். மந்திரத்தில் கூட இவர் என்ன சொல்றாருன்னா, என் மனம் என்பதை மண்மனம், இந்த இடத்துல மண்மனம் எங்குண்டு வாயுவும் அங்குண்டு, மண்மனம் எங்கில்லே வாயுவும் அங்கில்லை, மண்மனத்துள்ளே மகிழ்ந்திருப்போருக்கு மண்மனத்துள்ளே மனோலயம் ஆகுமே. அப்ப அவங்க எல்லாம் மனோலயம் சொன்னதுக்கு காரணம் என்னன்னு இறைநிலையோடு பக்குவம். மண் என்றால் 2 சுழியின் இந்த மண் பிருத்திவி அல்ல, மன்மதன் சொல்றோம் இல்லையா, அதான் அந்த நிலை. சமாதி செய்வோருக்கு தகும் பல யோகம், சமாதிகள் வேண்டாம் இறையுள் ஏகி, சமாதிதான் இல்லைதான் அவனாகில் சமாதியில் 8 சித்தியும் எய்துமே என்ற வகையில் இவையெல்லாம் கொடுக்கப்பட்ட இந்த சூட்சுமங்கள் காரணம் இல்லாமல் இந்த அதிர்வலைகளுக்கு நாம்
தேடி கொடுத்திருக்க அதாவது தானே தனக்கு உண்மையும் தானே தனக்கு வினை மாமை என்றால் இந்த மந்திர உச்சாரணத்திலே கேவல நிலை, சரத நிலை, சுத்த நிலையை பற்றி மிக அற்புதமாக திருமூலருக்கு மேலே நமக்கு அறிவுறுத்தணும், வழங்கணும். இயற்கையே விதி, இறைவனே மதி என்ற சாரத்துல நாம ஒரு அற்புதமான ஒரு பயணத்தை நாம் நமக்குள்ளே வகுத்து கொண்டு விட்டால் இந்த இம்மைனா இந்த லோகத்துல நாம் வாழும் போதே இம்மை இன்பத்திற்கு அதிபதியாகிய பராசக்தியே, மறுமை இன்பத்திற்கு அதிபதியாகிய சிவனே இதற்கு கண்ணுக்கு தெரிகின்ற பொருள், கண்ணுக்கு தெரியாத பொருளாக இவற்றை நான் இருமை என்று சொன்னேன் அல்லவா. மொழி முதற் காரணமாய் அணுச்சுழல் ஒளி, எழுத்து அது முதல் காப்பு என்னும் இரு வகைத்தே. இந்த நன்னூல் சாரத்துக்கு இதுவே இதைவிட ஒரு உதாரணம் என்ன வேண்டும்? கண்ணுக்கு தெரிகின்ற பொருள், கண்ணுக்கு தெரியாத சக்தி, உரைக்கின்ற பொருளை மறைபொருளாக இருக்கின்றது என்று சொல்லி அதற்கு நாம் விளக்க உரை பதவுரை எழுதுகிறோம் அல்லவா, சொல்லுகிறோம் அல்லவா. அதை போலத்தான் ஒரு விஷயத்தை சொல்வது போல இருக்கும், அதில் மறைபொருள் இருக்கும், சூட்சுமம் இருக்கும். சித்தர்களுடைய பரிபாசையில் அது செவிக்கும் கூட கேட்காத ஒரு பாஷையாக இருக்கும், கேளாத மந்திரம். அது பேசிக்கொண்டே இருக்கின்ற பாஷையிலேயே ஒரு பாஷா அபிமானத்தை நமக்கு வைத்திருக்கும். எவ்வித அர்த்தமும் இல்லை. சிறப்பென பகிரும் இந்த சூரியன், சந்திரன், அக்னி என்னும் 3 கூறாக விளக்கும் இந்த திரிபுரை நிலையை மட்டும் சொல்லி இதற்கான ஹெட்ஸ் அலைநிலை வரிசையை இன்னொரு வகுப்புல தெளிவா பேசுவோம். ஏனென்றால் எனக்கு ஒரு வேலை இருக்கிறது, வெளியூர் செல்கின்ற காலம். திருவுரை சுந்தரி அத்திரி சிந்தூர பரிபுரை நாரணி யாம்பல வண்ணத்தி இருள்புரை ஈகி மனோன்மணி என வருபல வாய்நிற்கு மாமது தானே என்று திரிபுரை சுந்தரி அத்திரி சிந்தூரி பரிபுரை நாரணி பலவத்தனை ஈஸ்வரி மனோன்மணி என 9 வகையான சக்திகளை விளக்குகின்ற நவக்காரிகளை நவச்சாரி என்னும் ரகசியத்தில் ஆட்சி செய்கின்ற இந்த நாதத்தை அல்ட்ரா வயலட் ரேஸ், இன்ஃப்ராரெட் ரேஸ், லேசர் ரேஸ் என்று சொல்லப்படுகின்ற அளவிற்கு இவற்றை அன்பு, கருணை, பற்று, பாசம், தாய்மை என்னும் மென்மையான பண்புகளோடு பரிபுரையாக விளக்கிய ரகசியங்கள் மிக ஆழமாக இவ்விடத்தில் அவர் குறித்தது. மெய்ப்பொருளில் மெய்கண்ட நாதாந்த மெய் ரகசியங்கள் இந்த இறைமறை நிலையில் இருக்கக்கூடிய இறைநாத தத்துவங்கள், இறைநாத சத்துவங்கள், மறைநாத விளக்கங்கள், சூட்சுமநாத சத்துவங்கள் நம்மை நிறைநாத பக்குவத்தில் அழைத்து செல்ல வேண்டும் என்றால் இந்த ஹெட்ஸினுடைய அலைநீள வரிசைகளை விஞ்ஞான பூர்வமா கண்டுபிடிச்சிட்டதுனால இவற்றை நாம் அதற்கான திரிகோணமிதி என்னும் ட்ரிக்னாமெட்ரிக்கல் ஆட்டிடியூட்ல ஆக்சிஸ்ல வச்சு நாம இதை நாம் எதிர்மறை, நேர்மறை, இடைநிலை தத்துவத்தை நாம் பகிரலாம். ஹெட்ஸை பத்தி நான் தெளிவா பேசுறேன். ஓரளவுக்கு நான் இதுல அன்னை வெளிப்படுத்த வேண்டிய சூழலில் என்ன வெளிப்படுத்த வேண்டுமோ அதை மட்டும் ஒரு ஃப்ளோல சொல்லிட்டேன். குறைகள் இருந்தால் பொறுத்து கொள்ளுங்கள், விளக்கம் இருந்தால் கேளுங்கள். ஏனென்றால் நான் 11 மணிக்கு ஊருக்கு கிளம்பணும் ரெடியா, அதனால ஒரு அரை மணி நேரம் இருக்கு, கேளுங்க. நன்றி. நான் பேசியதில் ஏதேனும் புரியவில்லை என்றாலும் கேளுங்கள். நன்றி. நன்றி அம்மா. கஸ்தூரி அம்மா க்ளோஸ் பண்ணிக்கணும். நன்றி சார், நன்றி சார். கஸ்தூரி அம்மா ரெக்கார்டிங் க்ளோஸ் பண்ணிருங்களே. கேட்டேன், அத ரெக்கார்டிங் ஆஃப் பண்ணு. சரி இருங்க, நான் வேற அந்த செல்ல இருந்து ஆஃப் பண்ணணும். வேற யாராவது பேசுங்க, இதோ வந்து. ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் அந்த ஹெட்ஸ் அலைநீளங்கள் பிரம்மத்தோடு கைலாயத்தோடு எல்லாம் வல்ல 7 வகை பிறப்பும் 4 வகை யோனிகளில் பிறந்த அந்த ஆதி பிரம்மம் படைப்பின் பிரம்ம சிருஷ்டியினுடைய பாசைகள், தொடக்கம், ஆதி, விடுநிலை, அந்த மகப்பேறுத்துவம், நாம் வாழ்கின்ற மகத்துவம், அதைவிட மிக முக்கியமாக
நாம் கரை சேரும் கருப்பையிலிருந்து இருப்பையை அடைகின்ற அந்த பெருநிலைக்கான வீடு பேறு தத்துவத்திற்கு கூட பாஷைகள், அந்த வார்த்தைகள், ஜாலங்கள், அதுல இருக்கக்கூடிய அதிர்வலைகள் இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இது ஒன்றே என்பது என்னன்னா, ஒளிநாத கர்ப்பத்தில் நாம் கலந்து இறைபொருளாக இருப்பது. இவ்வளவு பெரிய விஷயம். வள்ளல் பெருமான் எதுல இருந்தாருன்னா, ஜீவநாத பிரகாசம், சிவப்பிரகாசத்தோடு அந்த நாதாந்த நாதத்தில் கலந்தார். அதுக்குத்தான் அவர் சொன்ன வார்த்தை பாருங்க, பாடல்ல கூட, நாத விந்து கலாதி நமோ நம, வேத மந்திர சொரூபா நமோ நம தான் அவர் சொன்னார், பாடினார். அதுபோல அகப்பொருள் ரகசியங்கள், ஆதி ரகசியங்கள், மகப்பொருள் தத்துவத்தில் விளங்குகின்ற அந்த பக்குவங்கள், அதுல இருக்கக்கூடிய பரிவு, அதுல இருக்க பரி ஆதி அந்தங்கள், நமக்கான காருண்யத்தை வெளிப்படுத்துகின்ற திலை, எப்பொழுதும் பிரம்மத்தில் பட்ட வெளியாக வெட்ட வெளியாக இருக்கிறதை உண்டு ஊன் கழித்து அமிர்தத்தை உண்டதனால் கடைபிடித்தேன் கண்டுகொண்டார் யாரும் இல்லையே என்று அவர் சொல்லிட்டு போனார். அது கொஞ்சம் புரிஞ்சா நாமளும் எல்லாருக்கும் வாங்க எல்லாருமே சேர்ந்து திருஞான சம்பந்தர் மாதிரி அந்த மோட்ச கைலாயத்துக்கு போலான்னு கூப்பிடுறதுக்கு வாய்ப்பு கிடைத்தால் பெரும்பேறு பெற்ற பிறவியாக நாம் இருப்போம் என்பதில் ஐயமில்லை. ஏனென்றால் நாம் செய்கின்ற வேலையை என் மகவாக, என் குழந்தையாக, என்னுடைய குமாரனாக ஒருவன் செய்கிறான் என்றால் அவனோடு இசைவித்த குமர ஈசனாகவே ஆக்குகின்ற பாக்கியம் கிடைக்கும் என்றால், இந்த ஆய்வை எனக்கு இறைவா கைலாய பருவத்தை ஏற்றிய நந்தி தாளமும் புரிய வேண்டும், கீதநாதத்தை ஈற்றுகின்ற வீணையினுடைய அந்த சாரீர சங்கதியும் புரிய வேண்டும், தாளத்தில் இருக்கின்ற சூட்சுமத்திலால் உமது நிஷ்டை கலைந்து ஆனந்த புன்னுருவலோடு எம்மை காண்கின்ற அந்த பரமபத தரிசனம் எனக்கு கிடைக்கும் என்றால், அர்த்தநாரியாக இருக்கின்ற உம்மோடு நான் கலக்கின்ற பெரும் பாக்கியம் வேற என்ன வேண்டும் இறைவா என்று மெய்யுருகி பாடிய விஞ்ஞான சம்பந்தருக்கும் நால்வருக்கும் நமது மாணிக்கவாசகருக்கு மேலையா? அதுபோல நாமும் முயல்வோம், இயல்வோம், இணைவித்து அனைவரோடும் நாம் எல்லா ஜீவரோடும் எல்லா உயிர்களும் இன்புற்று இருப்பதை அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே. இன்புற்று என்ன? இசைந்த வாக்கு, இசைந்த மொழி, அன்பினால் கலந்த ரகசியம், அன்பினால் கலைந்த இசைவு. அதுதான் மிகப்பெரிய ராகங்களிலேயே. அம்மா உங்களுக்கு தெரியும் என்னென்ன ராகம்னு. அற்புதமான சாருலதா என்ற அந்த தன்மை, சாரு கேசம், அதான் அந்த வார்த்தை, அந்த லயம் தான் இறுதி அன்னையாக அற்புதமாக ஆனந்த லயத்தில் நமக்கு மோட்ச விடயத்தை உணர்த்துகின்ற பாசை. அதுக்கான கேட்ஸ், அதுக்கான பீஜம் என்னவென்று பீஜத்தை வரிசைப்படுத்தி மண்டலங்களுக்கும், அடுத்து நட்சத்திரங்களுக்கும், அடுத்து திதிகளுக்கும், கர்ணங்களுக்கும், யோகங்களுக்கும், நமது ஸ்தூலத்தில் உள்ள வாதம், பித்தம், கபம் என்று சொல்லப்படுகின்ற நிலைகளுடைய அவத்தையில் நீக்குவதற்கும் பஞ்சபூதத்தினுடைய பீஜங்களாகவும் நமது இறைநிலையில் இருக்கக்கூடிய அந்த அற்புதமான கோஷங்கள், கேசத்தில் வெளிப்படுகின்ற அந்த அதிர்வான அற்புதமான மென்னியல் தத்துவத்திற்கு காந்த ஒளியை நாம் காந்த நாதத்தை ஜீவநாதத்தோடு ஒப்புவிக்கின்ற ரகசியம்தான் வான்காந்த ரகசியத்தையும் ஜீவகாந்த ரகசியத்தையும் ஒப்புவித்து இசைவித்த ஒத்திசைவாகிய பெருநிலை மோட்சமே. நன்றி, நன்றி அம்மா.